பாய்ஸை பற்றின சில உண்மைகளை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக பாய்ஸ்க்கு வந்துட்டு கேர்ள்ஸ் வந்து ப்ரோன்னு கூப்பிடுறதே பிடிக்காது. பாய்ஸ் வந்துட்டு ப்ரோன்னு கூப்பிடுறத ஹேட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அந்த கேர்ளை ஹேட் பண்ண மாட்டாங்க. அவங்க ப்ரோன்னு கூப்பிட்றத மட்டும்தான் ஹேட் பண்ணுவாங்களாம். பாய்ஸ்க்கு வந்துட்டு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அதிகமாக இருக்கிற பொண்ணுங்களை ரொம்ப பிடிக்குமா. அதே வந்துட்டு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் கம்மியாக இருக்கிற கேர்ள்ஸ் கிட்ட தன்னோட இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிப்பாங்களாம். பாய்ஸ்க்கு வந்துட்டு கேர்ள்ஸு ஓல்டு பீப்புள் கிட்ட கனிவாக இருக்கிறத பார்த்தா ரொம்ப பிடிக்குமா. அவங்க கிட்ட கைண்டாக இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சைக்காலஜிக்கலாகவே இருக்குதான். எப்படிலாம் கேர்ள்ஸ் இருந்தால் பாய்ஸ்க்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸ் வந்துட்டு போரிங்காகவும் லேசியாகவும் இருந்தால் பாய்ஸ்க்கு பிடிக்காதான். அதே மாதிரி வந்துட்டு அதிகமாக மேக்கப் போட்டு சுற்றுறவங்களையும் பிடிக்காது. தன்னோட நேச்சுரலான அழகையே வெளிக்காட்டுறவங்கள தான் பாய்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்துட்டு அதிகமாக காசிப்ஸ் பேசுகிறவங்களையும் லைக் பண்ண மாட்டாங்க. பொண்ணுங்க வந்துட்டு தங்களோட தப்பை அக்செப்ட் பண்ணாத வரைக்குமே அவங்கள லைக் பண்ண மாட்டாங்க. தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணுறவங்கள தான் அவங்களுக்கு பிடிக்குமா. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மைண்ட் கேம் ஆடுற பொண்ணுங்களை பாய்ஸ்க்கு பிடிக்கவே பிடிக்காதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக் பண்ணுற பொண்ணுங்களையும் பிடிக்காது. இப்போ ஒரு இடத்துல கேர்ள் இருக்காங்க அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கிறவங்க தன்னை தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள சுத்தமாக பிடிக்காதான்.